ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம இருமல் வந்தால் உடனே கடையிலேருந்து நல்லா கஃப் சிரப் வாங்கி சாப்பிடுவோம். பைனாப்பிள் ஜூஸே நல்ல கஃப் சிரப்புங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? பைனாப்பிளில் ப்ரோமிலின்னு சொல்லிட்டு ஒரு என்சைம் இருக்குது. அது நல்ல கஃப் சிரப்பாக மாதிரி ஆக்ட் பண்ணும். சளியை கரைச்சி வெளியே எடுத்துரும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கஃப் சிரப் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, பைனாப்பிள், அப்புறம் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, தேன், சுத்தமான தேன் எடுத்துக்கோங்க. இந்த பைனாப்பிளை நம்ம கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மேல் பாகத்தையும் கீழ் பாகத்தையும் கட் பண்ணிவிட்டு இந்த தோலையும் கட் பண்ணோம். தோல் கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாகவே வெட்டுங்க, ஏன்னா அது ஒரு முள் மாதிரி இருக்கும். நமக்கு நாக்கு அறுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான். இதை ஸ்லைஸ் பண்ணணும். லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு தோல்லாம் எடுத்தாச்சு. இனி இதை வட்ட வட்டமாக வெட்டிட போகிறேன். ஸ்லைஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஸ்லைஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்லைசஸ் போல் நான் இப்போ எடுக்கிறேன். நான் ஒரு 2 பேருக்கு, 2 பெரியவங்களுக்கு இந்த கஃப் சிரப் பண்ண போகிறேன். ஸோ இதில் கரெக்டாக ஒரு 4 பீஸ் எடுத்துருக்கிறேன். இதை கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்க போகிறேன். நறுக்கிட்டு காமிக்கிறேன். இந்த பைனாப்பிள் பீசஸ் பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே இந்த ப்ரோமிலினுங்கிற என்சைம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். இந்த நடுப்பாகம் யூஸ்வல் நம்ம சாப்பிடும்போது தூர போட்டுருவோம். ஆனால் நம்ம அந்த கஃப் சிரப் ப்ரிப்பேர் பண்ணும்போது இதோட சேர்த்து நம்ம கட் பண்ணி போடுவோம். ஏன்னா அப்போதான் நல்லா ஒர்க் ஆகும். மிக்சர் ஜார்க்குள்ள போட்டுட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். போது கூடவே இந்த அளவுக்கு இஞ்சி போட்டுறணும். இது தோல் உரிச்சிட்டு உள்ள போடணும். போட்டுட்டு காமிக்கிறேன். இஞ்சி தோல் உரிச்சிட்டு குட்டி குட்டி பீஸா நான் வெட்டியிருக்கிறேன். இனி இதையும் இந்த மிக்சர்ல போட போறேன். போட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். அரைச்சிட்டேன் பாருங்க, இப்படிதான் இருக்குது. நான் தண்ணி விடல, நான் அப்படியே தான் யூஸ் பண்ண போறேன். இதை ஸ்ட்ரெயின் பண்ணி ஜூஸ் எடுக்க போறேன். ஜூஸ் எடுத்துட்டு காமிக்கிறேன். ஜூஸ் எடுக்கும்போது இப்படி ஸ்பூன் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா அந்த ஜூஸ்லாம் வெளியே வந்துடும் அழகா. ஜூஸை ஃபுல்லாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் நான் தண்ணி எதுவும் சேர்க்கல. நீ இதில் 1 டீஸ்பூன் தேன் சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்து கலந்துட போகிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், பைனாப்பிள் கஃப் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சளி இருந்துச்சுன்னா, அதாவது இருமல் சளி இப்படி இருக்கும்போது டாக்டருக்கு நீங்க போக முன்னாடி ஒரு 3 நாளைக்கு 2 நேரம் காலையில சாயந்தரம் இதை குடிக்கலாம். இது குடிக்கும்போது பெரியவங்களுக்கு ஒரு 50 ml வச்சு குடிக்கலாம். சின்ன பசங்களா இருந்தாங்கன்னா ஒரு 25 ml வச்சு இதை கொடுக்கலாம். சளியை கரைச்சி ஈஸியா எடுத்துரும். இது நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுல சரி ஆகலைன்னா கண்டிப்பா நீங்க டாக்டர் பாருங்க. கஃப் சிரப் பாத்தீங்கன்னா நீங்க கடையில வாங்குற கஃப் சிரப்பை விட 5 டைம்ஸ் இதோட எஃபெக்டிவா இருக்கும். இனிமே
டைம் வந்து நமக்கு சளி பிடிச்சிருச்சுன்னா இப்படி இயற்கையான சிரப்பு ரெடி பண்ணி நம்ம குடிச்சிட்டு ஹெல்த்தியாக இருப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய்.